வணக்கம் டெக் தமிழா. ஸோ நிறைய ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு ஈவெண்ட்டுக்கு பெங்களூரில் வந்திருக்கேன். ஸோ அந்த ஈவெண்ட்டை பற்றி உங்களுக்கு ஒரு கவரேஜ் போடலான்னு இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பதிவை. ஸோ இது வந்து கிங்ஸ்டன் வந்து ஒரு புது ப்ராடக்ட் அறிமுகப்படுத்த வராங்க. ஸோ கிங்ஸ்டன் வந்து ஒரு கம்ப்யூட்டர் பெரிஃபரல் கம்பெனி. ஸோ அவங்க கேமிங் பெரிஃபரல்ஸ் HyperX பிராண்டுன்னு ஒன்று இருக்குது. ஹெட்செட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒரு கேமிங்க்கான ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட் லான்ச் பண்ண போகிறாங்க. HyperX மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஈவெண்ட், லான்ச் ஈவெண்ட் பெங்களூரில் லீக் ஆஃப் எலக்ட்ரானிக் கேம்ஸ்னு ஒரு கேமிங் அரேனாவில் நடக்குது. ஸோ நம்ம கூட இன்றைக்கி தெரிஞ்ச ஒரு முகம் கிரிதரும் வந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பர்களே, விளையாட்டு ஆரம்பிக்கலாமா? On behalf of HyperX. HyperX, as you all know, is a high-performance brand from Kingston Technology, who are the world's independent memory leader. Spread over 7 cities in India, and it boasts a price pool of about 20 lakh rupees, which is powered by HyperX. So HyperX has many interesting products lined up for gamers this entire year, starting from today. இன்றைக்கி லான்ச் ஆகியிருக்கிறது HyperX Alloy FPS Mechanical Gaming கீபோர்ட். விலை வந்து ரூபாய் 8,999. இந்த கீபோர்டோட அன்பாக்சிங் இப்போ பார்க்கலாம். பாக்ஸில் ஒரு பேக் ஒன்று இருக்குது. கீபோர்டில் ஏன் பேக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக இந்த கேமர்ஸ் வந்து டூர்னமெண்ட்ஸ்க்கு ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய கீபோர்டை கொண்டு செல்வாங்க. ஸோ இதில் பேக்கில் போட்டு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் இருக்குது. இந்த கீபோர்டு வந்து ஸ்டீல் ஃப்ரேமில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டர்டியான ஒரு ஃபீல் இருக்குது. USB சார்ஜ் போர்ட் ஒன்று இருக்குது. ஸோ கேம் விளையாடும் போதே உங்கள் ஃபோனு கூட இதிலேயே சொருகி சார்ஜ் பண்ணிக்கலாம். பாக்ஸில் எக்ஸ்ட்ராவாட்டு டெக்ஸ்டர்டு கீ கேப்ஸ் இருக்குது. ஸோ கேம் பிளேயில் சில கீஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த கீ கேப்ஸை போட்டு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். கேபிள் வந்து பிரைடட் கேபிள், நல்ல ஸ்டர்டியாக ஸ்ட்ராங்காக இருக்குது, டேங்கிள் ஆகாது. ஸோ யூஸ்வலாக இந்த கேமர்ஸ் வந்து மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் நல்ல குவாலிட்டியோட ப்ரெஸ் பண்ண கரெக்டாக தெளிவாக பஞ்ச் ஆகும், நல்ல ஆக்யூரேட்டாகவும் இருக்கும், குயிக்காகவும் கீயிங் பண்ணலாம். கேமிங்க்கு இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது வந்து ஸ்ப்ரிங் ஆக்டிவேட்டட் கீ ஸ்விட்சஸ், நல்ல ஃபீல் இருக்கும் தட்டும்போது, லைஃபும் நல்லா கிடைக்குது. ரெட் பேக்லைட் கீஸ், டைனமிக் லைட்டிங் எஃபெக்ட்ஸ் கிடைக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து HyperX மெக்கானிக்கல் கீபோர்ட் லான்ச் பண்ணோம். என் கூட இருக்கிறது கணேஷ். இவரும் ஒரு பிளாகர் தான், நம்ம ஊருக்காரர் தான். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இந்த கிங்ஸ்டன் HyperX மெக்கானிக்கல் கீபோர்ட் லான்ச் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கா, இந்த மாதிரி பல வீடியோக்கள் இன்னும் அடுத்த ஈவெண்ட்டில் போடணுமான்னு சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திக்கும் வரை உங்களை இடது விடைபெறுவது லக்ஷ்மிராஜன். தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.